ஆமா. ம். ஓகே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெட்ராஸ் மோம் அண்ட் கத்தார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சப்பர் சென்னை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தீம்டு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். இதோட ஹோட்டலோட ரிவ்யூ எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க கிட்ஸு. அண்ட் ஆம்பியன்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் இங்கே வந்து ஹால் பார்ட்டி, பர்த்டே பார்ட்டி, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரியும் வந்து இங்கே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம் வேணும்னா. ஸோ அதுக்கு ஏற்ற ஒரு செட்டப்பும் அவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுதான் நம்மளோட உள்ள ரெஸ்டாரண்ட் உள்ள ஹோட்டல் உள்ள இப்படி தான் இருக்குது. ஒரு சென்ட்ரல் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லாம் போனோம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவங்க ஆம்பியன்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து அந்த ட்ரெயின் போகிற ட்ராக்கு. அவங்க போன உடனே வாட்டர்மெலன் ஜூஸ் ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயின் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாமான்னு கேட்டிருந்தேன். அவங்க வந்து ஓகேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் காட்டினாங்க. இதுதான் அந்த உள்ள ஆப்ரேட் பண்ணுற ரூமு. இங்கே வந்து 3-4 ட்ரெயின்ஸ் இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. அவங்க இந்த மாதிரி தான் வந்து ஆல்ரெடி அங்கே மேலே இருக்க ஸ்விட்ச் வந்து அதை ப்ரெஸ் பண்ணுறாங்க. நார்மல் நம்ம ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் போனால் இப்படி தான் இருக்கும் அந்த செட்டப் எல்லாம், அதே மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்கள், இப்போ அதில் ஃபுட் வச்சுட்டாங்க. இந்த ட்ரெயின் எந்த ஸ்டேஷனோ அந்த ஸ்டேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே இந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு இந்த ட்ரெயின் போகுது. ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்குந்தாங்க. ஒவ்வொரு டேபிள் இதுக்குமே ஒவ்வொரு ஊர், தஞ்சாவூர், கோயம்புத்தூர் அப்படின்னு ஒவ்வொரு பேர் வச்சுருந்தாங்க. இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு திரும்பி வந்து ரிட்டன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரிட்டன் வர்றது அப்படியே திரும்பி வருது. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பிளேஸே பாருங்களேன், அந்த ட்ராக் இவ்வளோ அழகாக செட்டப் பண்ணியிருக்காங்க. பெங்களூர், மைசூர், இந்த மாதிரி எல்லா பிளேஸுமே வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன் மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு பிளேஸு. கிட்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இது மைசூர், இங்கே வந்து பெங்களூர் வச்சுருந்தாங்க. இப்போ போச்சு இல்லையா, இது வந்து ஸ்டேஷன் மாதிரி வச்சு செட் பண்ணியிருந்தாங்க. இப்போ போன ட்ரெயின் பாருங்கள் ரிட்டன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வருது இல்லையா. இது பாருங்களேன், அந்த சவுண்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. என்னோட சன் ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தார். ரிட்டன் அதோட பிளேஸில் போயிட்டு அது அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. அந்த நம்ம ஃபுட் வரும்போது அங்கே க்ரீன் லைட் இருக்குது. இப்போ ஃபுட் வரல அப்படின்னா ஆரஞ்சு லைட்டு, ரெடியாக இருக்குது அப்படின்னா எல்லோ லைட்டு, அந்த மாதிரி அந்த நம்ம சிக்னல் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இங்கே ஒரு ரெட் லைட் இருக்கு பாருங்கள். இங்கே நமக்கு ஒவ்வொரு டேபிளுக்குமே ஒவ்வொரு லைட் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே க்ரீன் கலர் லைட் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஃபுட்டு வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ எங்களுக்கு வந்து க்ரீன் கலர் லைட் வந்துடுச்சு. ஸோ ட்ரெயினில் வந்து எங்களோட ஃபுட் வருது. ஸோ நாங்கள் ஆர்டர் பண்ணது ஒன்றா ரொம்ப அதிகமாக வச்சிடல, 2 இது தான் வச்சுருக்காங்க. ஸோ ஒன்றா வந்து அனுப்புகிறாங்க. ஸோ ஒரு 2-3 வாட்டி வந்து அந்த ட்ரெயின் வந்துட்டு போகுது. ஸோ கிட்ஸும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அதை பார்க்கும்போது. இது வந்து ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து நாட்டுக்கோழி பிரியாணி
அண்ட் நாட்டுக்கோழி மசாலா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் மட்டன் மசாலாவும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் இதில் வந்து மட்டன் மசாலா பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து அது ரிட்டன் போகுது. இப்போ நெக்ஸ்ட்டு இது வருது. இந்த சவுண்டே பாருங்கள் ரொம்ப அழகாக ட்ரெயினில் போயிட்டு நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. இது வந்து நார்மல் பிரியாணி அண்ட் ஒயிட் ரைஸு, மட்டன் ஃப்ரை, பெப்பர் ஃப்ரை அண்ட் ரசம், தயிர் பச்சடி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. என்னோடய சன் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அவருக்கு இந்த ஹோட்டல் ஃபுட்டெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஒன்றுமே புரியாது. டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுவார், அப்படி இல்லைன்னா பாட்டு பாட ஆரம்பிச்சிடுவார். ஃபுல் ஹாப்பி அவர். பாருங்கள் அதே மாதிரி தான் ரிட்டன் வந்து அதுவே அப்படியே போயிடுது. தென் நாங்கள் சாப்பிட ஆரம்பித்தோம். இங்கே சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஃபுட் ஆஸ் யூஷுவல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு முடியுது. இன்னொரு வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். பாய்.